ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் அன்பு ராஜா. அன்பு ராஜா. இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் part 2. part 1 ஷார்ட்ஸில் போட்டோம். இது வந்து part 2 எதுக்கு போடுறோம்னா, ஒரு 3-4 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஒரு ஆள் தான் இருந்தாங்க. இப்போ வந்து ஒரு 4 பேர். எல்லா வீடியோக்கும் கமெண்ட் வருது. அந்த கமெண்ட் என்னன்னு பார்த்தா, ப்ரோ ப்ளீஸ் அந்த ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கள், ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்துட்டு கமெண்ட்டே மொத்தமே 5-6 தான் வரும். அதில் 4-5 பேர் தெரிஞ்சவங்க. அந்த தெரியாதவங்கன்னு பார்த்தா இந்த ஸ்னீசிங் சேலஞ்ச்காரங்க மட்டும்தான். சரி, அவங்க டெய்லி நைட் 1 மணிக்கு கூட மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி பண்ணி தான் பார்ப்போமே, என்னதான் அப்படி இருக்குண்டு. இது எங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொன்னோம். ரொம்ப எங்களுக்கு அலர்ஜி, தும்முனா அப்படின்னு. இல்லை, இது ரொம்ப நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், இது நேச்சர் தான் அப்படின்னு சொல்லி அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணி சொன்னாங்க. நம்ம ஊரில் சொல்ல போனால் மூக்குப்பொடியாது. மூக்குப்பொடியா? இது நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து நாங்கள் இருக்க பிளேஸில் கிடைக்கல. மூக்குப்பொடினா என்னன்னு நான் சொல்லி இந்தியில் கேட்குறது. அதனால் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்தா சின்கினி ஏதோ ஒரு பவுடர்னு சொன்னாங்க. அப்புறம் போயிட்டு 2-3 மெடிக்கல் ஷாப்பில் கேட்டோம், கிடைக்கல. அடுத்து வந்து ஒரு ஆயுர்வேதிக் ஷாப்பில் போய் கேட்டு வாங்கி நீங்கள் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி, இன்னொரு கண்டினியூஸாக ஒரு 10 டேஸ்க்கு வந்து வீடியோ வரப்போகிறதில்ல. ஏன்னா வேலைக்கு அப்படி ஒரு இடத்துக்கு போகணும். ஸோ லாஸ்ட்டாக இந்த ஒரு வீடியோ போட்டு போவோமே அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். மூக்குப்பொடி மாதிரி ஸ்மெல் கேவலமாக இல்லை, கொஞ்சம் நல்லாவே இருக்குது. மூக்குப்பொடினா அது மூக்குப்பொடி மாதிரி தான் வேலை. ஆனால் இது ஸ்மெல் கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த ஆயுர்வேதிக்ன்றதுனால அந்த பட்டை சோம்பு ஆயுர்வேதிக்கு அதோட ஸ்மெல் வருது. அந்த வீட்டில் மசாலா அரைச்சி வச்ச ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க, அந்த மாதிரி அந்த ஸ்மெல் தான். தைல ஸ்மெல் நல்லா வருது இல்லை? ஆமாம். சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணுவோமா? யார் அதிக தும்புறாங்கன்னு பார்ப்போம். சேலஞ்ச் என்ன முதன்னா, 10 தும்மல் யார் தும்புறாங்களோ அவங்க தான் வின்னர். அது ஒரு சேலஞ்ச். ஓகே, அவ்வளோதான், ரொம்பலாம் இல்லை. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிக்கலன்னா எதுவும் சொல்லாதீங்க ப்ளீஸ். கூட இது எங்க மூடி எங்க எங்களோட ஃபர்ஸ்ட் லென்த் வீடியோ அது. ஆமாம், பார்ப்போம். யாருக்கும் இல்லைனாலும் எங்களை எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுற அந்த 3-4 சப்ஸ்கிரைபருக்கு இந்த இது. எஸ். சரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா? இங்கே வச்சு இப்படி பண்ணுவோமா? இதில் வச்சுக்கோ. ஏதோ ஃபேன் ஆஃப் பண்ணிடவா? இருக்கட்டும். சேர்ஸ். சேர்ஸ். இப்படி நிறைய விட்டு விட்டேன்டா. இது தும்மல்ல கவுண்ட் கிடையாது. இல்லடா. 1 2 3 4 நீ இன்னும் போய் இப்படி 5 முடியலடா. 6 7 பாவம், ரொம்ப சென்சிட்டிவான பையன். 8 முடிஞ்சிரு எனக்கு. அம்மா அடி, என்ன பிடித்துமா வருது. சளி பிடிச்சிருந்தா அவங்க இதை போடுங்க, எல்லாம் கிளியர் ஆயிரும். ஆமா, நல்லா இருக்கு. என்னது முடிஞ்சிரா டாஸ்க்கு சாமி? சும்மா 2 3 அள்ளி விடு. அப்பா சரியான பிடிமா சாமி. சளி பிடிச்சிருந்தா கிளியர். ஒன்று இருக்குது, அது எல்லாம் கிளியர் ஆயிரும். ஆக்சுவலி தும்மல் எதுக்கு வருதுன்னா, உடம்புல வந்து ஒத்துக்காத பொருள் ஏதாவது உள்ளே போனாலே தும்மல் வரும். அந்த தும்மலில் வந்து நச்சை வெளியேற்றும். அதாவது அச்சுன்னு தும்முனா ஏதோ 100 அப்படி இல்லை. நம்ம தும்மும் போது இதே 1 செகண்ட் நின்றுட்டு அப்படி வருமா. அதனால தான் நம்ம தும்மி முடிச்ச உடனே கடவுளை வந்துட்டு வேண்டிக்கணுமா. தும்மி முடிச்ச அடக்க என்னமோ காப்பாற்றுங்க ஏதோ சொல்லுவாங்க. நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேம்மா, முடிஞ்சு அவ்வளோதான், ஓடு. ஐயோ, மூச்சு இழுக்கு தும்மல. பாடா, ஒரு ஆட்டி விட்டுருச்சு, மூளை கலக்கி விட்டுருச்சு. பாருங்க, மூஞ்செல்லாம் சிவந்து கண்ணெல்லாம் தண்ணியா வந்துருச்சு. சளி பிடிக்காதவங்க பண்ணீங்கன்னா சளி பிடிச்சிரும். எனக்கு பிடிச்சிருச்சு. பாருங்க, வாய்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே, பாய். டாஸ்க் கம்ப்ளீட்டுக்கு ஒரு தும்மலை போட்டுரு.
எனக்கு நான் டப்பு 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 டப்புன்னு வந்து முடிஞ்சு கண்ணை ஆட்டோவில் போட்டு சுடுவாங்க பாருங்க, ஒரு ட்ரிக் பண்ண உடனே டப்ப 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 டப்புன்னு அடிச்சு தெரியும், அந்த மாதிரி லோட் பண்ண உடனே ஃபயர் ஆகி முடிஞ்சு வரவே மாட்டேன். எனக்கே தெரியல, நீங்க பண்ணிக்கோங்க. முடிச்சிருவோம். அதுக்குள்ள ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க் யூ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏதாவது என்னதுங்க சேலஞ்ச் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நாங்க அதையும் ட்ரை பண்றோம். ஈஸியா காமெடியா சொல்லுங்க. நான் இத சொல்றேன். சொல்லுங்க. இது சொன்னதுல வந்து கமெண்ட்டை விட்டுட்டா அதுலயே கமெண்ட் போட்டு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. ஓகே, தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.